இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு கிச்சன் க்ளீனிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு குடோனாக இருந்தது, இதை நம்ம ஒரு கிச்சனாக வந்து மாற்றிருக்கோம். இது எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். ஓவரால் இப்படி தான் இருக்குது. இந்த ஸ்டிக்கர் ஒட்டினதால் நான் வந்து ஒரு ஷார்ட் வீடியோவில் போட்டிருப்பேன். மேலே இருக்கிற பாத்திரம்லாம் எடுத்துகிட்டு நான் கீழே இருக்கிற பாட்டில்ஸ்லாம் எடுத்து மேலே வைக்க போகிறோம். ஃபுல்லாக நம்ம வந்து கிச்சன் க்ளீன் பண்ணுறோம் அப்படின்னாவே மேட்லாம் எடுத்துகிட்டு நீங்கள் ஃபுல்லாக க்ளீன் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து பூச்சி எறும்பு இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. பச்சை கற்பூரம் கொஞ்சமாக சேர்த்து நீங்கள் அந்த செல்ஃபில் நீங்கள் க்ளீன் பண்ணி விட்டிங்கன்னா எறும்பெல்லாம் வர வாய்ப்பு இல்லை. நம்ம ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு இது மாதிரி தான் நம்ம அப்படி செட் பண்ணியிருக்கோம். அடுப்பு நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக வாரத்தில் 2 நாள் நம்ம வந்து டெய்லியுமே நம்ம தொடச்சி விட்டாலும் இந்த மாதிரி தண்ணி ஊற்றி நீங்கள் க்ளீன் பண்ணால் தான் அந்த வந்து ரொம்ப க்ளீனாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வரும். ஃபுல்லாக எடுத்து வச்சதுக்கப்புறம் நான் அடுப்பு பக்கத்துலேயே வந்து அப்பப்போ தேவைப்படுறது எல்லாமே பக்கத்துலேயே வச்சுருக்கேன். இதெல்லாம் செல்ஃப் வந்து கொஞ்சம் மேலே இருக்குது. இப்படி தான் இருக்கும் ஓவரால். என்றைக்குமே நம்ம கிச்சனை அப்பப்போ நம்ம சுத்தம் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது நம்மளுக்கும் மைண்ட் செட் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் தோணும். ஏதாவது டென்ஷனாக இருந்தால் கூட இந்த மாதிரி வேலை செய்யும்போது ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் தோணும். நான் மறுநாள் காலையில் கம்மஞ்சோறு தான் செஞ்சேன். அது வந்து பார்த்திங்கன்னா கம்பு வந்து நான் நைட்டே ஊற வச்சிருவேன். 1 டம்ளர் ஊற வச்சு மிக்ஸியில் அரைச்சி நல்லா இங்கே பாருங்கள் தண்ணி மாதிரியே நம்ம ஊற்றிக்கலாம். தண்ணி காஞ்சதுக்கப்புறம் நம்ம தண்ணி மாதிரியே ஊற்றி நல்லா கிளறி விட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டு நம்ம கொஞ்சம் லூஸாக இருக்கும்போதே நம்ம இறக்கிக்கலாம். ரொம்ப கெட்டியாக இருக்கணும்ல, ஆறுச்சுன்னா நம்ம நல்லா கெட்டியாகிடும். அதனால் நல்லா மட்டும் நல்லா கிளறி விட்டுருங்க. நல்லா கிளறி விட்டு அந்த மாதிரி பபுள்ஸ் மாதிரி வரும். அந்த ஸ்டேஜில் நல்லா அடிப்பிடிக்காமல் கிளறி விடணும். அதுதான் ரொம்ப மெயின். நீங்கள் விட்டுட்டிங்க அப்படின்னா அடிப்பிடிச்சிரும். அதனால் அடிப்பிடிக்காத அளவுக்கு பார்த்துக்கணும். நல்லா அந்த கம்மஞ்சோறு வந்து நல்லா வெந்து வரணும், நல்லா குழஞ்சி வரணும்னு சொல்கிறாங்க இல்லையா. உங்களுக்கு அப்படி தண்ணி பத்தலை, ரொம்ப கெட்டியாக இருக்குது அந்த மாதிரி இருந்தால் கூட, வேகாமல் இருக்குது அப்படின்னா கூட சைடில் நீங்கள் தண்ணி வச்சு நீங்கள் சுடு தண்ணி ஊற்றுங்க. பச்சை தண்ணி ஊற்ற வேணாம், சுடு தண்ணி ஊற்றுங்க. அப்போ வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா இனிமேல் வெயில் காலம் வந்துருச்சு இல்லைங்களா. நம்ம வந்து இனிமேல் கம்மஞ்சோறு களி இந்த மாதிரி தான் நிறைய செய்ய போகிறோம். அது மாதிரி செய்யும்போது நம்ம அடுப்பில் வச்சு செய்ய போகிறதில்ல, விறகடுப்பில் வச்சு நம்ம செய்ய போகிறதில்ல. இந்த மாதிரி நம்மளுக்கு தெரிஞ்ச மாதிரி நம்ம செஞ்சுக்க வேண்டியதான். பாருங்கள் ஃபுல்லாக நம்ம நல்லா வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறம் நம்ம இறக்கி வேறு பாத்திரத்தில் ஊற்றி வச்சுக்கலாம். நல்லா வேகட்டும். அப்போது சைட்லேயே நம்ம வேறு ஏதாவது சின்ன சின்ன வேலைகள் இருந்தால் செஞ்சு வச்சுக்கலாம். பாருங்கள் இறக்கும்போது ரொம்பவே லூஸாக இந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் நல்லா ஆறுனதுக்கு பிறகு நல்லா கரண்டியில் எடுத்து போடுற அளவுக்கு இருக்கும். நான் ஆறுனதுக்கப்புறம் நான் வீடியோ எடுக்காமல் விட்டுட்டேன், சாரி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு தேங்க்யூ.